நல்லநெறி தமிழ் சேனல்ல நாம இன்னைக்கு பார்க்க போறது ஒரு நேர்மையான மரவெட்டியோட கதை தான். முன்னாடி ஒரு காலத்துல ஒரு கிராமத்துல ஒரு ஏழையான மரவெட்டி ஒருத்தர் வாழ்ந்துட்டு இருந்தாரு. அவரு எப்பவுமே காட்டுக்கு போய் மரங்களை வெட்டி அதை வித்து அதுல வர பணத்துல தான் குடும்பம் நடத்திட்டு இருந்தாரு. அப்படி ஒரு நாள் அவர் ஒரு ஆத்தங்கரை ஓரமா மரம் வெட்டிட்டு இருக்கும்போது அவரோட கோடாரி தெரியாம தவறி தண்ணிக்குள்ள விழுந்துருச்சு. அவர் அந்த கோடாரியை எடுக்க முயற்சி பண்ணியும் அவரால் எடுக்க முடியல. அவர்கிட்ட இருந்தது அந்த ஒரே ஒரு கோடாரி தான். அவர் ரொம்ப சோகத்துல கவலையோட உட்காந்து அழுதுட்டு இருந்தாரு. இந்த கோடாரியும் இப்படி தவற விட்டுட்டா நாளைக்கு எப்படி நான் மரம் வெட்டுவேன், என் குடும்பத்துக்கு எப்படி நான் சாப்பாடு போடுவேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தாரு. அந்த நேரம் அவர் முன்னாடி ஒரு தேவதை ஒருத்தங்க வந்தாங்க. ஏன் ஏன் அழுதுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் நடந்த விஷயத்த சொன்னார். என்னோட கோடாரி இல்லாமல் நான் எப்படி என் குடும்பத்துக்கு சாப்பாடு போடுவேன் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணார். அதை பார்த்த தேவதை ஆற்றுல இருந்து ஒரு தங்க கோடாரியை எடுத்து கொடுத்தாங்க. ஆனால் அந்த மரவெட்டி இந்த கோடாரி என்னுடையது இல்லைன்னு மறுத்துட்டாரு. திருப்பியும் அந்த தேவதை இன்னொரு வெள்ளி கோடாரியை எடுத்து கொடுத்தாங்க. அந்த மரவெட்டி அதுவும் என்னோடது இல்லைன்னு மறுத்துட்டாரு. அப்புறமா கடைசியா அவரோட இரும்பு கோடாரிய அந்த தேவதை எடுத்து குடுத்தப்ப தான், அவரு இது என்னுடையதான்னு சந்தோஷமா வாங்கிட்டாரு. அவரோட அந்த நல்ல மனச பாராட்டி, அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படாம, தன்னோட பொருள உண்மையான பொருள மட்டும் அவர் வாங்கிக்கிட்டதுனால, தேவதை 3 கோடாரியுமே அவருக்கு பரிசா குடுத்தாங்க. இந்த கதையிலிருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய நீதி என்னன்னா, நாம எப்பவுமே பிறர் பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது. நேர்மைக்கு எப்பவுமே ஒரு மரியாதை உண்டு. நேர்மையா இருப்பவங்க எதையுமே இழக்க மாட்டாங்க. அவங்களுக்கான மதிப்பும், அவங்க நேர்மைக்கான அங்கீகாரமும் கண்டிப்பா ஒரு நாள் அவங்களுக்கு கிடைக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி நீதி கதையெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. ட்ரீம், பிலீவ், அச்சீவ். தேங்க்யூ.